இந்த ராத்திரி நேரத்தில் யார்கிட்டயாவது நாம் ஜோக்கை சொல்லணும்னு ட்ரை பண்ணுறேன். ஒருத்தனும் கண்ணில் பட மாட்டான். சே, போய் தேடி பார்ப்போம். ஏதாவது ஒரு வெளிச்சம் அவன் கண்ணில் படுவான். ஜனரம் புவாரம். ஆத்தாடி, இவனா? இவங்கிட்ட சிக்கணும், நம்ம ஜோலியை முடிச்சிருவானே. விட்ற. ஹை அங்கிள், எப்படி இருக்கீங்க? இங்கே வாங்க. ஐயோ, கூப்பிட்றானே. இன்னைக்கு என்ன ஜோக்கு சொல்ல காத்திருக்கானோ தெரியலையே. வந்துட்டம்பா. என்ன விஷயம் சொல்லு. அங்கிள், இன்னைக்கு நான் ஒரு ஜோக் சொல்லட்டுமா? செம்மையாக இருக்கும், கேளுங்களேன். வேணான்னு சொன்ன விடவா போகிற? சரி சொல்லு. எல்லா காயத்துக்கும் மருந்து போடலாம், ஆனால் ஒரே ஒரு காயத்துக்கு மட்டும் மருந்தே போட முடியாது. அது என்ன காயம்? என்னது? காயத்துக்கு மருந்து போட முடியாதா? எதுவாக இருக்கும்? வெங்காயம். இல்லை அங்கிள், அது ஆன்சர் கிடையாது. என்னது, இதுவும் இல்லையா? அப்போ எதுப்பா தம்பி? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். சத்தியமாக எனக்கு தெரியலப்பா, நீயே சொல்லு. ஆகாயம். ஆகாயத்துக்கு தான் நம்மளால மருந்தே போட முடியாது. எப்பா, இவங்கிட்ட மாட்டினாலே இந்த மாதிரி ஏதாவது ஒரு பைத்தியக்காரத்தனம் பண்ணுவான். ஸோ முதல்ல இங்கேருந்து கிளம்ப. டாட்டா அங்கிள், உங்களை நாளைக்கு பார்க்குறேன். என்னது நாளை? ஐயையோ, இவனை நாளைக்கு வேற நம்ம பார்க்கணும்.